ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்திங்கன்னா எப்படி கேஸ் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கம்ப்ரஸர், கண்டென்சர், எவாப்ரேட்டர் மாற்றி. சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரெயின் ட்ரே இதை கட்டிடணும். இதை மெதுவாக ஓப்பன் பண்ணி இதை எடுத்துடணும். இந்த ட்ரே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ரஸர் கட்டணும். அதுக்கு முன்னாடி அந்த ரிலே இருக்கும், அந்த ரிலே வயல் போய் கட்டிடணும். ஓப்பன் பண்ணி என்ன பண்ணணும்னா ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு மைனஸ் ஓப்பன் பண்ணினா வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணிட்டு எடுத்து ஸ்க்ரூ அதை கட்டி விட்டுட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கேஸ் சார்ஜிங் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடச்சிடும். ஈஸியான இது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதை கேஸ் சார்ஜிங் உங்களுக்கு கற்றுக்கலாம் எப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிள் மெத்தடில் உங்களுக்கு பண்ணுறது சொல்லி கொடுத்துருவோம் அந்த வீடியோவில். ஸோ இதில் 10 mm போல்டு இருக்கும். ஸோ அதை பார்த்திங்கன்னா 10 ஸ்பேனர் வச்சு ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி டீ இருந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் டீ வச்சுருக்காங்க. ஸோ அதனால் டீ வச்சுட்டு 4 போல்டு இருக்கும், 4ஐயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு 2, அந்த சைடு 2 இருக்கும். ஸோ அது 4ஐயும் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்துடலாம். மேலே ஒரு வாஷர் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். எப்படி கேஸ் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்றது உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது உங்களுக்கு. சரிங்களா, உங்களுக்கு ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தனாலே உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும். நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. சரியா, இந்த பைப் கட் பண்ணணும். கம்ப்ரஸரை கட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ அந்த பைப்பை கட் பண்ணிக்கலாம். இது பழைய கம்ப்ரஸர் இந்த மிஷினில் உள்ளது. இது என்ன பண்ணணும்னா கூலிங் காயில் பஞ்ச் பண்ணிட்டாங்க கஸ்டமர். என்னென்னா ஐஸ் எடுக்கிறேன் அப்படின்னு குத்திட்டாங்க. ஸோ அதனால் கம்ப்ரஸரில் தண்ணி இறங்கிச்சு. ஸோ அதனால் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லுங்கள். ஸோ 2 பைப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு கம்ப்ரஸர் தூக்கினீங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. கம்ப்ரஸர் 4 புஷ் இருக்கும். சரியா, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா கம்ப்ரஸர் வந்துடும் உங்களுக்கு. எடுத்துகிட்டு இந்த புஷ் எடுத்துகிட்டு ஓகேங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. எனக்கு அது பண்ணல. இது பழைய கம்ப்ரஸர், புது கம்ப்ரஸர் ரெண்டுமே நமக்கு தேவையான பொருள். எல்பிஜி டின்னு நமக்கு கேஸு, ஓஸு, கேஜ் ஓஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த இது ஸ்டெய்னரை கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு எடுத்துடுறோம். பைப் லைன் எடுத்துகிட்டு இது கண்டென்சரும் மாற்றணும். ஏன்னா தண்ணி இறங்கிச்சு இல்லையா உள்ள. ஸோ அதனால் வாட்டர் செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா கண்டென்சரையும் கழட்டி ரிமூவ் பண்ணிடணும். நம்ம அது சிம்பிளாக 4 லாக்கு தான் இருக்கும். அது லைட்டாக இது பண்ணி எடுத்திங்கனாலே வந்துடும் உங்களுக்கு. ஸ்க்ரூ ட்ரைவர் லைட்டாக நீக்கினாலே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் லாக் இருக்கும். ஸோ புஷ் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. எடுத்தாச்சு கண்டென்சரை. அடுத்து இதில் ஒரு லாக் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்கும். நம்ம ஆல்ரெடி ரெகுலராக சொல்லியிருப்போம். தெர்மோஸ்டாட் மாற்றுற மாதிரி தான் இது. 4 ஸ்க்ரூ இருக்கும். இது தெர்மோஸ்டாட் ஸ்க்ரூ. அதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது மேலே 2 ஸ்க்ரூ இருக்கும், சைடில் 2, அங்கே தெர்மோஸ்டாட்டில் 1 இருக்கும். மொத்தமாக பார்த்திங்கன்னா 5 ஸ்க்ரூ. நமக்கு 5 ஸ்க்ரூமே கழட்டி ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம ரிமூவ் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். சரியா, அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட்டை வச்சுட்டு அதை லாக் டைப் தான். அதை புஷ் பண்ணி எடுத்திங்கனாலும் வந்துடலாம். அது வெளியில் எடுத்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் உள்ளே வச்சு இது பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்துகிட்டு இந்த இருக்கு இல்லைங்களா, மெதுவாக எடுத்திங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. இது ஓல்டு, இது பஞ்ச் பண்ணது இது. ஸோ அதனால் காயில் மாற்றுறோம். ரோல் பண்ணி வச்சுட்டு இது கூலிங் காயில் பஞ்ச் ஆனது இது. ஸோ புதுசு நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம் கூலிங் காயில். ஸோ இதை ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. இது சைடு ஹோல் அப்படின்ட்டு ஸ்ட்ரெயிட் ஹோல் 2 மாடல் இருக்குது. கொஞ்சம் லென்த்து கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக இருந்தால் தான் சீட் ஆகும். சரியா, ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு இதை ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு
ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இது ஒர்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா ஓகே பேக் சைடு பார்த்திங்கன்னா அந்த இதை எடுத்துகிட்டு இது கண்டிப்பாக வந்து டேப் இருக்கணும். அதில் வந்து வாலில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் இருக்கணும் இந்த மாதிரி. ஸோ க்ளோஸில் இருந்தால் ஃபோம் எதுவும் அடிக்காத இருக்கும். ஸோ அது மாதிரி க்ளோஸில் இருக்கனால அது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இன்செர்ட் பண்ணிவிட்டு இதை வச்சு லாக் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். சரிங்களா? இது போடும்போது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வச்சுட்டு என்ன பண்ணலாம், புஷ் பண்ணிங்கன்னா இதாகிடும். இங்கே வச்சு போட முடிஞ்சால் போடுங்க, அப்படி இல்லைனா வெளியில் எடுத்து கூட நம்ம போட்டுக்கலாம் ஈஸியாக. இதாக இருக்கு இல்லைங்களா? இதை வச்சு உங்களுக்கு லாக் பண்ண முடியல, கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா இந்த போடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குன்னா நீங்கள் வெளியில் எடுத்தே பண்ணலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இது லாக் பண்ணதுக்கு. இந்த வீடியோ இதை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கேஸ் சார்ஜிங் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பற்றி ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக இருக்கும். சரிங்களா? இதில் வச்சு லாக் பண்ண முடியல, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து என்னென்னா வெளியில் எடுத்து நீங்கள் புஷ் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ லாக் இருக்கும், அது 4 சைடு ஒன்றா லாக் பண்ணணும். ஸோ கொஞ்சம் புஷ் பண்ணது கொஞ்சம் இதுவாக இருக்குது உங்களுக்கு, அது லாக்கு இதாக இருக்குது. சரியா? ஸோ நீங்கள் அதை என்னென்னா கரெக்டாக கொஞ்சம் புஷ் பண்ணி போடுங்க. போட்டாச்சு. போட்டு ஸ்க்ரூ போட்டுக்கணும். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்க்ரூ இருக்கும். சைடில் 2 மேலே 2 திரும்ப ஷார்ட் மொத்தமாக 5 ஸ்க்ரூ இருக்கும். 5 ஸ்க்ரூ போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி அந்த கண்டென்சர் வந்து ஃபிட் பண்ணிக்கணும். ஃபிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ரெசர், புது கம்ப்ரெசர் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு கம்ப்ரெசரில் புஷ்ஷு போடணும். 4 புஷ்ஷும் கம்பல்சரி போடணும். அது போட்டு தான் உங்களுக்கு வைப்ரேஷன் அது வளர்க்கும். வைப்ரேஷன் புஷ் அது. ஸோ இதை ரைட் பண்ணது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, அதனால் 4 புஷ்ஷு போட்டுக்கிறோம் நம்ம. புது கம்ப்ரெசர் உங்களுக்கு 4 புஷ்ஷு போட்டுட்டு கரெக்டாக இது பண்ணிவிட்டு அந்த 4 போல்ட்டு போட்டு டைட் பண்ணிக்கணும். எப்படி ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கேஸ் சார்ஜ் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னா டிஸ்சார்ஜ் செக்ஷன். டிஸ்சார்ஜ் லைன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்ன பைப் உங்களுக்கு, செக்ஷன்னா பெரிய பைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரையரு. அந்த கண்டென்சரில் வந்து வெல்டிங் அடிச்சுட்டு ஸ்டெய்னர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த கெப்லரி வந்து வெல்டிங் அடிக்கணும். அந்த சைடு பார்த்திங்கன்னா சார்ஜிங் வால்வு. சார்ஜிங் வால்வுக்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த அதுக்குள்ளே வச்சு வெல்டிங் அடிச்சுக்கலாம். அந்த சின்னதாக ஒரு 365 கட் பண்ணி இது பண்ணுறேன். இது போல்ட்டு போட்டுக்கலாம். நம்ம 4 போல்ட் இருக்கு இல்லையா, 4 போல்ட்டையும் வந்து போட்டு டைட் பண்ணிக்கலாம். கம்ப்ரெசர் போல்ட் இது. ஸோ அதை போட்டு டைட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். கேஸ் சார்ஜிங் எதுவும் டவுட்டுன்னா இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரியா? இது 600 கேஸு. கொஞ்சம் தெரியாத வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஃபயரிங் ஆகும். ஸோ இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து 600 கேஸுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் அடிக்க போகிறோம். இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ எல்பிஜி பக்கத்தில் வச்சுக்காதீங்க. ஸோ பற்ற வச்சு வெல்டிங் நாடு கொஞ்சம் பெண்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு பெண்ட் பண்ணிட்டால் தான் பேக் சைடெலாம் கொஞ்சம் வெல்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக ஹீட் பண்ணி பெண்ட் பண்ணிங்கன்னா பெண்ட் ஆகிடும். இந்த மாதிரி ஆகிடும். உங்களுக்கு பெண்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணணும், இது வந்து பார்த்திங்கன்னா கண்டென்சர் டிஸ்சார்ஜ் லைன். இது சின்ன பைப்பு உங்களுக்கு. ஸோ அதுக்கு என்ன தேவைன்னா, இது வந்து இரும்பு டு காப்பர் வெல்டிங் அடிக்க போகிறோம். கண்டிப்பாக ப்ளக்ஸு பவுடர் இருக்குது. அதை தொட்டு தான் வெல்டிங் அடித்தா தான் உங்களுக்கு வெல்டிங் ஆகும். இல்லைனா வெல்டிங் ஆகவே ஆகாது. ஸோ புதுசாக பண்ணுறவங்க இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ப்ளக்ஸ் பவுட்ரு கண்டிப்பாக வச்சு தொட்டு அடிக்கணும். வெல்டிங் ராடில் தொட்டுட்டு அது மாதிரி ஹீட் காட்டும்போது பெரிய பைப்பில் தான் காட்டணும். சின்ன பைப்பு காட்டக்கூடாது. சின்னதில் காட்டினீங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஆகாது. ஸோ பெரிய பைப்புன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் சைடு இருக்கிறது. சரிங்களா? அதில் தான் காட்டிட்டு வெல்டிங் அடிக்கும் போது கொஞ்சம் ப்ராப்பராக அடிங்க. கொஞ்சம் வந்து என்னென்னா ரொம்ப வந்து வெல்டிங் ராடை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். வெல்டிங் ஷைனிங்காக இருக்கணும் உங்களுக்கு. ரொம்ப வந்து இது பண்ணிவிட்டு இது பண்ணக்கூடாது. வெல்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் ஷைனிங்காக பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் லைன், அதை வச்சுட்டு அதையும் வெல்டிங் அடிச்சுக்கலாம். எப்படி அடிக்கிறேன்ட்டு பாருங்கள். கம்ப்ரஸர் லைன் பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் ஹீட்டு காட்டினா உங்களுக்கு ஹீட் ஆகும் உடனே. இதுக்கு வந்து ப்ளஸ் பவுடர் தேவையில்லை. ஏன்னு சொல்கிறீங்கன்னா இது காப்பர் பைப் டு காப்பர் தான் அடிக்கிறோம். ஸோ அதனால் ப்ளஸ் பவுடர் தேவையில்லை. ஸோ கொஞ்சம் வெல்டிங் அடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி அடிங்க. சரியா? ப்ராப்பராக பண்ணுங்கள் வெல்டிங் பண்ணுறது. ஏன்னா கேஸ் லீக் ஆகக்கூடாது அவங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா என்னென்னா வெல்டிங் அடிக்கும் போது கொஞ்சம் கரெக்டாக அடிங்க. எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். வெல்டிங் அடிக்கிறது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்டில் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரிங்களா? ஸோ வெல்டிங் அடித்தாச்சு. டிஸ்சார்ஜ் செக்ஷன் 2 லைனுமே அடித்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் லைனு கட்டிங் பிளேட் பிடிச்சிட்டு அடித்தாச்சு. உங்களுக்கு எதுவும் டவுட்னா கண்ணாடி வச்சு பார்க்கலாம். பேக் சைடெலாம் எப்படி இருக்குது அப்படின்னு, பின்புறம்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கண்ணாடி வச்சு பார்த்துக்கலாம். வெல்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி வாங்கி வச்சுட்டு பாருங்கள். சரிங்களா? இந்த சார்ஜிங் வால்வும் அடித்தாச்சு. ட்ரையர் பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கேன் பாருங்கள். ட்ரையருக்கு எப்படி இந்த வெல்டிங் அடிச்சுட்டேன். இவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஷைனிங்காக கொஞ்சம் அடிங்க. வெல்டிங் எப்படி பண்ணியிருக்குன்னு மட்டும் பாருங்கள். சரியா? வெல்டிங் ஒர்க் இதுதான். இதில் சார்ஜிங் லைன் இது. அந்த வால்வு எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஹீட்டு குறைஞ்சோடனே இதை போட்டுட்டு டைட்டு வச்சுக்கணும். நீங்கள் சார்ஜிங் வால்வு நிப்பில் அது பின்னு. சரியா? ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சுட்டு அது இப்போ இதுக்கப்புறம் அதை டைட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஃபுல் டைட் பண்ணிக்கணும். அதை ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு க்ளீனாக இதுதான் சார்ஜிங் லைனு. டிஸ்சார்ஜ் செக்ஷனு இது வந்து பார்த்திங்கன்னா கேபிலரி. ஸோ இது எல்லா ஒர்க்கும் வெல்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு சூப்பராக. சரிங்களா? அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கேஜ் ஓஸ் அதை எடுத்து கனெக்ட் பண்ணுறேன். கம்ப்ரஸர் சார்ஜிங் லைனில் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த லைன் என்னென்னா நம்ம கேஜில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் டைட் நல்லா பண்ணிக்கோங்க. இதில் இது கேஸ் லீக் ஆகக்கூடாது. அடுத்து இன்னொரு பைப்பு கேஜில் கனெக்ட் பண்ணி அது எங்கே கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா
வேக்கம் பம்ப் அதில் கனெக்ட் பண்ணிட்டோம். கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு 1/2 hour போடணுங்க வேக்கம். 1/2 மணி நேரம் போடணும் வேக்கம் குறைஞ்சது. அதாவது வந்து இந்த கேஜ் பாருங்கள், 0லேருந்து மைனஸ் வந்துடும் உங்களுக்கு, 30 வந்துடும் உங்களுக்கு. வேக்கம் ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு 0லேருந்து வேக்கமுக்கு வந்துடும். சரிங்களா? குறைஞ்சது ஒரு 1/2 மணி நேரமாவது போடணும் நீங்கள் வேக்கம். வேக்கம்ன்றது நல்லா போடணும். உள்ளே இருக்கிற காற்று எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும். அதுதான் வேக்கம். சரியா? ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் 1/2 மணி நேரம் வேக்கம் போடணும். போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். கேஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்து வால்வு ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த வால்வு டைட் பண்ணும்போது யாரும் ரொம்ப டைட் வச்சிடாதீங்க. கரெக்டான டைட்டு தான் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா கேஸ் வராது உங்களுக்கு. சரியா? $600 கேஸு நல்லா பார்த்துங்க. இது ஃபயர் எப்படி ஓப்பன் பார்க்குறேன். செக் பண்ணிவிட்டு என்னென்னா கேஸ் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்குன்னா கொஞ்சம் அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல கேஸ் ஃபோர்ஸாக வரும். அப்படின்னால நான் தலைகீழ வைக்கிறேன். சரிங்களா? கேஸ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி அதை அப்படி வச்சுட்டு அந்த ஹோஸில் கேஸ் வந்திருக்கும் இல்லையா, லைட்டாக அதை ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிட்டு கேஸ் இது பண்ணும். இதாகும் உங்களுக்கு. லைட்டாக தந்துட்டு க்ளோஸ் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு கேஸுங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு கேஸ் ஓப்பன் பண்ணணும். ஃப்ரிட்ஜ் இப்போ ஆஃபில் இருக்குது. ஸோ நமக்கு வந்து 40. இப்போ கொஞ்சோண்டு கேஸ் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். வேக்கமாக ஏர் இருக்குல்ல இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு 40லேருந்து 40 பாயிண்ட் வைக்கணும் அதுக்கு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் ஆஃபில் இருக்குது. 600 கேஸ்னால வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பொசிஷனில் 40 பாயிண்ட்ஸ் வைக்கிறேன். வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிக்குவேன். அப்போ வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆன் பண்ணிக்கும். கேஸ் போதான்னு செக் பண்ணிக்கணும். இல்லை கேஸ் வருது பாருங்கள். கேஸ் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கணும்னா அடுத்து வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிட்டு எவ்வளோ ஆம்ஸ் வருதுன்னு போட்டு பார்க்கலாம். 0.8 வரும் உங்களுக்கு. இது ரன்னிங்கில் வருதுங்களா? இந்த பாயிண்ட் வந்து குறைய ஆரம்பிச்சுட்டு நமக்கு இதில் வந்து எவ்வளோ பாயிண்ட் வரும் அப்படின்னா, வேக்கம் லெவல் முடிஞ்சு 0.1 தான் இருக்கணும். இதில் கேஸ் அதிகமாக வைக்கக்கூடாது. 0.1 போதுமானது. இது ரொம்ப கேஸ் தேவைப்படாது. 0.1 போதும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? 0.1. கொஞ்சம் நல்லா பாருங்கள். 0.1 இருக்குது பாருங்கள். .1 வர வரையிலும் நீங்கள் வச்சுக்கணும். எவ்வளோ ஆம்ஸ் இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். சரியா?
கம்ப்ரஸர் ஹீட் ஆகுதான்னு பார்க்கணும். கண்டென்சர் ஹீட் ஆகுதான்னு செக் பண்ணணும். கரெக்டாக 0.1 வைக்கணும் நீங்கள். சரியா? அடுத்து வந்து ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணி கூலிங் டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், செக் பண்ணணும். கை வச்சு பார்க்கணும் உங்களுக்கு கூலிங் வருதான்னு. ஸ்வெட்டிங் ஆகுது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? ஸ்வெட்டிங் ஆகுது பாருங்கள். கேஸ் சர்க்குலேஷன் ஓகேங்களா? கூலிங் வருது. சரியா? 1 ஹவரில் ஃபுல் கூலிங் வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அதில் வேக்கம் எதுவும் இருக்கும், லைட்டாக கேஸ் இது பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு டைட் பண்ணிடலாம். சார்ஜிங் வால்வு யாரும் இதை கட் பண்ணிட்டு வெல்டிங்கில் அடிக்காதீங்க. 600 கேஸு ஃபயர் ஆகும். ஸோ சார்ஜிங் வால்வோடு விட்ருவாங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை லீக் செக் பண்ணுங்கள். வெல்டிங் அடிச்சிடல, ஏன்னா நான் கான்ஃபிடெண்ட்டாக வெல்டிங் அடிச்சிட லீக் வராதுன்னு கான்ஃபிடெண்ட்டாக நான் வந்து சும்மா செக் பண்ணுறேன். நீங்கள் ஃபோம் வச்சு நல்லா செக் பண்ணுங்கள். சரியா? சார்ஜிங் வால்வு எங்கெல்லாம் வெல்டிங் அடிச்சிங்களோ அவங்கள எல்லா இடத்துலையுமே செக் பண்ணிவிடுங்க. சரியா? இதுதாங்க கேஸ் சார்ஜிங். சரியா? எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? அடுத்து வந்து இதை கண்டிப்பாக போடுங்க. ட்ரெயின் ட்ரே வாட்டர் வரும், வாட்டர் ட்ரே. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதை போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் உங்களுக்கு எதுவும் புரியலைன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.